எல்லாருக்கும் வணக்கம். வீடியோ சரி, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா யூடியூப் சேனலை எப்படி கிரியேட் பண்ணுறதா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, கடைசி வரையும் பாருங்க. வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டுட்டு பாருங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ முதல்ல ஒரு யூடியூப் சேனலை க்ரியேட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு ஜிமெயில் அக்கௌண்ட் தேவை. அதனால் உங்களுடைய ஜிமெயில் ஆப்குள்ளே போய்க்கோங்க. ஜிமெயில் ஆப்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு இங்கே இந்த டாப் ரைட் கார்னரில் உங்களுடைய ஜிமெயில் அக்கௌண்ட்டோட லோகோ இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி இங்கே ஆட் அனதர் அக்கௌண்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் நீங்கள் எந்த மெயிலை க்ரியேட் பண்ணுறீங்க எந்த மெயிலை நீங்கள் செட்டப் பண்ணுறீங்கன்னு கேட்கும். நீங்கள் எல்லோரும் கூகுள் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி செக்கிங் இன் ஃபோனு லோட் ஆகும். ஒரு 10 to 30 செகண்ட்ஸ் வரையும் லோட் ஆகும். இப்போ உங்களுக்கு இப்படி ஒரு பேஜ் வந்துடும். இங்கே கீழே பார்த்தீங்கன்னா க்ரியேட் அக்கௌண்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே ஃபார் மை செல்ஃப்னு சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணதுக்கப்புறம் உங்கள் ஃபஸ்ட் நேம் லாஸ்ட் நேம் கேட்கும். இங்கே உங்களுடைய ஃபஸ்ட் நேம் லாஸ்ட் நேம் என்ட்ரு பண்ணிக்கோங்க. நான் என்னுடைய ஃபஸ்ட் நேமையும் லாஸ்ட் நேமையும் என்ட்ரு பண்ணியிருக்கேன். இப்போ நெக்ஸ்ட்டு கொடுங்க. இப்போ நெக்ஸ்ட்டு கொடுத்ததுக்கப்புறம் உங்கள் டேட் ஆஃப் பர்த், அதுக்கப்புறம் உங்களுடைய ஜெண்டரை கேட்கும். நீங்கள் அந்த பர்சனல் அந்த பேசிக் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்தையும் ஃபில் பண்ணிக்கோங்க. இப்போ இங்கே இதெல்லாம் ஃபில் பண்ணதுக்கப்புறம் இங்கே நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கோங்க. இப்போ உங்களுடைய ஜிமெயில் அட்ரஸ் நீங்கள் உங்களுக்கு என்ன அட்ரஸ் நீங்கள் வைக்கணுமோ அதை டைப் பண்ணிக்கோங்க. நான் இங்கே என்னுடைய ஷார்ட் நேம் வச்சுக்கிறேன். இது இங்கே என்ன சொல்லுதுன்னா யுவர் யூசர் நேம் மஸ்ட் பி 6 to 30 கேரக்டர்ஸ் வரையும் லாங்காக இருக்கணுமா. அப்போது ஓகே, என்னுடைய டேட் ஆஃப் பர்த்தையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ உங்களுடைய பாஸ்வேர்டு நீங்கள் க்ரியேட் பண்ணணும். இந்த பாஸ்வேர்டு நம்பர், அதுக்கப்புறம் சிம்பிள்ஸ், அதுக்கப்புறம் லெட்டர்ஸோட மிக்ஸ்டாக இருக்கணும்னு இங்கே ஒரு ரூல் போட்டிருக்காங்க. இப்போ நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கோங்க. இப்போ உங்களுடைய ஃபோன் நம்பர் இங்கே ஆட் பண்ணணுமான்னு கேட்பாங்க. நீங்கள் இப்போதைக்கு ஸ்கிப் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இங்கே நெக்ஸ்ட் கொடுத்துக்கோங்க. அடுத்து இங்கே இருக்கிற ப்ரைவசி டேர்ம்ஸ், ஜிமெயிலோடைய ப்ரைவசி அண்ட் டேர்ம்ஸ் இங்கே கொடுத்துருப்பாங்க. இது நீங்கள் ரீட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஐ அக்ரின்னு கொடுத்துக்கோங்க. நீங்கள் ஐ அக்ரின்னு கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு இப்படி உங்கள் ஜிமெயிலுக்குள்ளே திரும்பி வந்துடும். இங்கே கடைசியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் க்ரியேட் பண்ண ஜிமெயில் அக்கௌண்ட் இங்கே இருக்கும். இதை கிளிக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ ஒரு ஜிமெயில் அக்கௌண்ட் நம்ம க்ரியேட் பண்ணிட்டோம். இப்போ ஒரு யூடியூப் சேனலை க்ரியேட் பண்ணுறதுக்கு உங்கள் யூடியூப் அப்ளிகேஷனுக்குள்ளே போய்க்கோங்க. இங்கே ஒரு டாப் ரைட் கார்னரில் உங்கள் லோகோ தெரியும். இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே உங்கள் பழைய இமெயில் அட்ரஸோடைய நேம் இங்கே இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய மொபைல் ஃபோன் இருக்கிற எல்லா அக்கௌண்ட்ஸையும் இங்கே டிஸ்பிளே பண்ணுவாங்க. இங்கே நம்ம இப்போ ரீசெண்டாக க்ரியேட் பண்ண இமெயில் ஐடி இங்கே இருக்குது. இதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த G1R இதை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த பேரில் க்ரியேட் பண்ணியிருந்தீங்களோ அந்த பேரில் அது அந்த டெக்ஸ்ட் இருக்கும். அதனால் அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இப்படி தான் உங்களுடைய ஹோம் பேஜ் வந்திருக்கும். இப்போ இங்கே இருக்கிற லோகோவை கிளிக் பண்ணிக்கோங்க. டாப் ரைட் கார்னரில் இங்கே யுவர் சேனல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிக்கோங்க.
இப்போ கிளிக் பண்ணிங்கன்னா யூஸ் யூடியூப் ஆஸ் அப்படின்னு கேட்கும். இங்கே உங்களுடைய சேனல் பேரை டைப் பண்ணுங்கள். இப்போ வந்து நான் இங்கே வந்து ஜீவா டெக்குன்னு போடுறேன். இது வந்து ஃபஸ்ட் நேம், இந்த மேலே டேஷ் இருக்கிறது ஃபஸ்ட் நேம், கீழே இருக்கிறது லாஸ்ட் நேம். மேலே வந்து நான் ஜீவான்னு டைப் பண்ணி கீழே ஜீவா, கீழே வந்து டெக்குன்னு க்ரியேட் பண்ணுறேன், அதனால் ஜீவா டெக். இப்போ வந்து க்ரியேட் சேனல்னு இங்கே ஒரு ஆப்ஷன் இருக்குது, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ அவ்வளோதான் கைஸ், நம்மளுடைய சேனல் மொத்தமாக க்ரியேட் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஜீவா டெக்குன்னு நம்ம சேனல் க்ரியேட் ஆயிடுச்சு. இனிமேல் இந்த உங்களுக்கு வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணாலும் அப்லோட் பண்ணிக்கலாம். சரி, அவ்வளோதான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் அப்லோட், அதுக்கப்புறம் மற்ற வீடியோஸ்லாம் நம்ம வரக்கூடிய வீடியோஸில் போடுவோம். அதெல்லாம் உங்களுக்கு பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ்.